இந்த இடம் தான் யோர்கோ 4H காட். வெதர் ரொம்ப ஸ்டார்டிங் இன் வீக் ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம். யா ஐயோ ரொம்ப இழுத்துறாருப்பா. இதோட பேர் சுற்றி இப்படி தான் இருக்கு. இந்த சைட் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. பார்த்துக்குவோம். முன்னாடி பார்த்தா ரொட்டேட்டர் மாதிரி இருக்கு. ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போகும் போல. வண்டியோட ஷேப்பே பாரு. நிறைய ஊர் மண் ரோடு மாதிரி இருக்குல்லம்மா. இன்னொரு வண்டி வந்து அதான் மாதிரி ஆப்போசிட்ல வண்டி வந்ததாமா. அப்படியே தங்கம். இது நம்ம பார்த்த 4H கோடோட நல்ல இன்டீரியரா இருக்கிற இடம். ஆமா ஆரம் நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்தாச்சு. அந்த குட்டி ஷாப்ல அந்த பில்டிங்ஸ் தான். அந்த குட்டி ஷாப்ல அந்த அடுத்த பக்கத்துல போய்ட்டோம்னா நம்ம கார் நிறுத்த வேண்டியது தான் தங்கம். இந்த ரெண்டு மரத்துக்கு நடுவில் இந்த ஒத்தையடி மண் ரோட்ல போறது நம்ம ஊர்ல போற மாதிரி தான் இருக்கு. தண்ணி கூட போகுதுமா. தண்ணி போகுதாமா? இங்கமா சைடுல போகுது. அந்த சைடு. ஓ லெஃப்ட் சைடு சொல்றாரு. ஓகே ஓகே ஓகே. மேப்பை பார்த்து சொல்றீங்களா? ஆல்ரைட். ஓகே என்னென்ன அனிமல்ஸ் முழிச்சிட்டு இருக்குன்னு போய் பார்ப்போமா? அனிமல்ஸ். ஓகே நானி காட்டு. சத்தம் போட்டு அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் ஜாமி. நானி காட்டுமா. ஆமாம் அதுங்களுக்கு சாப்பிட்றதுல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போலையே. தொட்டு பார்க்கணுமா? அதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். லெட்ஸ் see. அப்படியே ஜாலியாக நடந்து போயிட்டுருக்குங்க பாருங்க தங்கம். ஓகே சதீஷ் வந்து இன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு இருக்கா. அப்படி சரி இந்த கோட்டை தொடணும்னு ஆரம்பி சொன்னார்னு வந்தோம். அது நிற்கிற மாதிரி தெரில. ஸோ நாங்கள் வந்திருக்கிறது இந்த இடம் தான் யோர்கோ 4H காட். வெதர் ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால நிறைய அனிமல்ஸ் வந்து எங்கேயாவது நிழலில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் தான் போய் பார்க்கணும். பிக்ஸு, ரேபிட்ஸு, இந்த மாதிரி கோட்டு, ஷீப்பெல்லாம் இருக்குது. அது அரம்க்கு வந்து எக்ஸைட்டிங்காக இருக்கும் அப்படின்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். அந்த ஆடு நிற்கிற மாதிரி தெரியல, போயிட்டே இருக்குது. ஸோ பெட்டர் நான் திரும்ப போய் அவங்க ஆக்சுவலி ஆரம்பிக்கிறது வந்து அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த ஷெட்லேருந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. உள்ள அனிமல்ஸ் இருக்குன்னு அதை போய் பார்ப்போம். ஓ வாத்தா? என் அறிவே அறிவு. நம்மளுக்கே இந்த அளவுக்கு தெரிஞ்சால் நம்ம இங்கே அரம்புக்கு சொல்லி தருது. டக்குன்னு ஆமாம் இப்படி ஒரு கரெக்டு. டக்குன்னு பார்த்தா கோழி மாதிரி இருக்குது. ஆனால் கிட்ட வந்து பார்த்தா அஃப்கோர்ஸ் இட்ஸ் நாட் கோழி, இட்ஸ் வாத்து. இங்கே இங்கே ரெண்டு இருக்காங்கப்பா. ஹாய். இங்கே யார் இருக்கா? யாரும் இல்லை. பிக்ஸ் உள்ள இருக்கா? யாருமே இல்லையா? நல்ல குழு குழுன்னு இருக்கே உள்ள. வாத்துக்கு நம்ம இங்கே நிற்கிறது, நம்ம அதை பார்க்குறோன்றது எல்லாமே தெரியும் தங்கம். ஆமாம் இருங்க கொடை எடுத்துக்கலாம் ராஜா. பயங்கர வெயிலாக இருக்குது. சதீஷ் அங்கே கொடை எடுக்க போயிருக்கா. அப்படி அடுத்த இது வழியாக தான் உள்ளே போனீங்க ராஜா. ஆமாம் இதுக்குள்ளே போயிட்டு அந்த வழியாக வந்தீங்க. ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு 4H காட் வந்து அரம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 8 monthsக்கும் குறைவாக இருக்கும்போது போயிருக்கோம். அங்கே வந்து அது உப்சாலாக்கு பக்கத்தில் இருந்தது. அது ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ அடுத்து வந்து அரம்க்கு ஆல்மோஸ்ட் 4 years ஆக போகுது. இப்போ தான் வந்து ஆட்காடுக்கு வந்திருக்கோம். அப்போ அரம்க்கு ஹி வாஸ் வெரி டைனி. இப்போ அவருக்கு தெரியுது. ரேபிட் அதில் இருக்குது. எல்லாம் வெயில் அடிக்கிறதுனால எல்லாம் பாவம் உள்ள கொஞ்சம் நிழல் தேடி இருக்குது. சாப்பாடு வச்சிட்ருக்காங்க அதுக்கு. அவங்கள்ட்ட கேளுங்க. நீங்க தானப்பா கேட்கணும். அது உங்களை பார்த்தா வந்திருக்கு.
அறம் தொடணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனால் பெர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. ஓடி போச்சு. நீங்கள் தொடலன்னொன்னே வாங்க. ஃபர்ஸ்ட் சாட்டர்டே ஆஃப் எவ்ரி மந்த்து தான் வந்து நம்ம அனிமல்ஸ் கூட கடல் பண்ணுறது, தொடுறது, விசிட்டர்ஸ்க்கு அந்த மாதிரி பெர்மிஷன் அப்போ தானோ. ஸோ மற்ற டைமில் வந்து சும்மா பார்க்க மட்டும்தான் அலவுட் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ரேபிட் தொட முடியல. ஆனால் ஷீப்பெல்லாம் தொடலாம், கோட் தொடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கோட்ஸ் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு தான் போயிருக்காங்க. நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது நாங்கள் இருக்கிற இடம் சுற்றி இப்படி தான் இருக்குது. இந்த சைட் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த வழியாக தான் நடந்து வந்தோமா? ஷீப் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆளை விடுங்கப்பா அப்படின்னு வெயிலிருந்து வந்து மரநிலையில் உட்காந்துருக்குங்க எல்லாம். பாவம், அந்தளவுக்கு தான் வெயில் அடிக்குது இன்னைக்கு. This is Maggan. What's the name? Maggan. Maggan. Yeah, Megan in English, maybe, is that? might be. Okay. It's a short for Margareta in Swedish. Okay. But, She's Margareta. she's very cuddly. Uh-huh. How old is she? Oh, I think she might be 10, something like that. Okay. Nice. Okay. So she's the oldest, and Okay. two of those somewhere is her daughters, and the others are, I don't really know. Okay. But she's really, really friendly. Okay. She really likes cuddling. Ah. So they love hard bread, the Swedish hard bread, knäckebröd. Okay. Is their favorite. Okay. They could kill for. Not really, but if you have knäckebröd with you and you go into where they are, they just jump on you and just. Okay. And is it okay for the visitors to bring such kind of food and feed them, or Yeah, are if they? you knäckebröd is okay, and Okay. if you ask just the person Okay. responsible. She enjoys this. Yeah. Some cuddling. So you recently moved to Norrköping, or? That's 3 months. 4 months it has been. We moved. Yeah. March Then you maybe. were in Uppsala then, I had. Yeah. Yeah. Otherwise we were in Uppsala Yeah. for the last almost 8-9 years. Oh. Yeah. So what do you think? It's a different. So this little one, Yeah. how everything is. It's not just cars and cities and yeah. And you go to preschool, or? He'll be starting in a week for the first time. Yeah. Oh, scary. Hi. Oh, it didn't like me. No, it doesn't like to be touched there. Okay. Oh, pinnadi todnu varam. Is it checking if I have something to Yeah. give them? But I need no. இதோட பேர்ல வெளிய எழுதிருந்தாங்க பாத்தீங்களா ரம்? போங்க தொடணுன்னீங்கல்ல. ஆசை தீர தொட்டு. அடுத்த ராபிட். ஃபர்ஸ்ட் வேற புது ராபிட். இல்ல ஒரே ராபிட் தொட்டு வேற ராபிட். ஃபர்ஸ்ட் இந்த ராபிட் தொட்டு பாருங்கப்பா. யா. ரியாக்ஷன் பாரு. அடுத்த ராபிட். ஜென்டிலா இருந்தீங்கன்னா அது ஓடாது. அபு அது குட்டி ராபிட் பேர் என்னது? அரமோட ஆர்வத்தை பார்த்து சரி வாங்க அலோவ் பண்ணுறேன்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. கம்முன்னு படுத்துக்குச்சு அரம். அதுக்கு பிடிச்சிருக்கு. இந்த ஐயோ ரொம்ப இழுத்துறாதப்பா. இதோட பேரில் வெளியே எழுதியிருந்தாங்க, நம்ம பார்க்கலாம். குட்டி வால் பாருங்க இதுக்கு. ஜென்டில்மா அந்த சைடு போய்க்கோங்க. So they're a little bit different. The bigger and they have this thing under the chin. Okay. So that's their normal phenotype. Yeah.
And they store their food in those pouches or? Very good question. Okay. I don't know. Okay. I don't know actually. Or Okay. it's just a way of making themselves bigger. Okay. So, The other two are hiding. Or... and is this Milda? If that's... Oh, might be. we They say on the outside. I think I mean. Yeah, they said the names outside. We can check again. Yeah. The other two are, the other one is under here. It's nice and cool under. It's relatively warmer today, or this entire month has been. Yeah. She's the lighter one. Yeah, I think we cuddled her. Imla. The other two, Scout and Milda. Yeah, Okay. they hid. They're less sociable. ரேபிட் டக்ஸ் எல்லாம் பார்த்தோம். சரி பிக்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே நிற்கிது. ஓவர் வெயில்ன்றதுனால வெயில் தாங்க, ரொம்ப வெயில் அதுக்கு தாங்காது. Yeah. ஆரம் உங்களை பார்க்க ஆனால் ஹார்ஸ் வேணால் வருது. ஆக்சுவலி உள்ள 2 பிக் இருக்குன்னு சொன்னாங்க. 2ம் பாவம் உள்ளே போயிடுச்சு. ஹார்ஸ் ரைடு இன்னைக்கு போக முடியாது ராஜா. ஓகே, சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி காமிச்சவங்களும் நல்லா இன்ட்ராக்ட் பண்ணாங்க. ரேபிட்ஸ்லாம் ஆக்சுவலி வந்து இன்றைக்கி பார்க்குறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான், அதை தொடர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். ஆரம் ரொம்ப ஆர்வமாக இருக்காருன்றதுனால அதுவும் அலோவ் பண்ணாங்க. அவங்க ஆக்சுவலி வாலண்டியர்ஸ் தான், வீக்கெண்டெல்லாம் வந்து வாலண்டியர்ஸ் தான் இருப்பாங்களாம். இவங்க ஆக்சுவலி யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க. அவங்களும் அவங்க பொண்ணும் இன்றைக்கி வாலண்டியர் பண்ணி இந்த ஒர்க்கை வந்து தே ஹேவ் பீன் டூயிங் இட். ஸோ நல்லா போச்சு. அதனால் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஏன் அதே ரிக்கு நிற்கிது பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தா. 26 டிகிரி செல்சியஸ்ன்னு வெதர் ரிப்போர்ட் சொல்லுது. ஆனால் இட் ஃபீல்ஸ் லைக் 30+. இதுதான் ஒருத்தர் சைக்கிள் ஓட்டுறாரு பாருங்க. பேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன் தான். ஆனால் ஸ்வீடனில் இருந்த இத்தனை நாள்லம்மா நம்ம இப்படி வெயில கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு நாள் வரும்னு நம்ம நினச்சதில்லை. இல்லை இன்னைக்கு உண்மையாலுமே அப்படிதான் இருக்கு. நல்லா வெயில். அவங்களே அதாம்மா சொன்னாங்க. இப்போது இந்த வெதரில் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாருமே வந்து வாட்டர் சைடை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால விசிட்டர்ஸ் நிறைய இருக்க மாட்டாங்கன்னு தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மொத்தமே 2 or 3 ஃபேமிலிஸ் நம்மளோட சேர்த்தா 2 ஃபேமிலி அந்த மாதிரி தான். நம்ம தான் 2வது ஃபேமிலின்னு நினைக்கிறேன். இனி யாரும் வர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். யூஸ்வலாக 10 ஃபேமிலிஸ் கூட வருவாங்க. 10-12 ஃபேமிலிஸ் அளவுக்கு கூட வீக் டேஸ்லேயும் இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ்லேயும் இருக்கும் அப்படின்னாங்க.